ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. சரி, ஒரு சின்ன மங்களாச்சாரம் பண்ணிடலாம். ஹரே கிருஷ்ணா. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் நமோ பகவதே வாசுதேவாயே. ஓம் भूतले स्वयं रूपकदामायं तदा शिवपातिजं हे कृष्णा करुण सिन्धे दीनबन्धे जगत्पदे गोपीशान्त राधाकान्त नमस्ते अंजन गौरांगी राधे वृंदानेश्वरी भानुसुदेवी प्रियमानी हरिप्रिय वाञ्छकल्पतराय कृपसिन्धुदेवस्य पदनाना भावनीय वैष्णवियो नमो नमः। जय श्री कृष्ण चैतन्य प्रभु नित्यानंद श्री अद्वैत गदाधर श्रीवासादि गौर भक्त वृंद। हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे, हरे कृष्णा कृष्ण कृष्ण हरे हरे, हरे राम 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 हरे हरे। ओम हरे कृष्णा. எல்லாருக்கும் நமஸ்காரம். ஹரே கிருஷ்ணா. ரொம்ப நாளைக்கு அப்புறம் பாக்குறோம், ரொம்ப நாளைக்கு கேட்கிறோம். ஹரே கிருஷ்ணா. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण प्रभुजी. हरे कृष्णा माताजी. हरे कृष्ण प्रभु. எட்டாவது அத்தியாயம் ஆரம்பிக்கவா பிரபுஜி? என்ன மாதாஜி? எட்டாவது அத்தியாயம் ஆரம்பிக்கவா? ஆமாமா, எட்டாவது அத்தியாயம் தான் ஆரம்பிக்கணும். ஸோ 7வது அத்தியாயம் நம்ம அவங்க உஷா மாதாஜி கிட்டன்னு சொன்னாங்க. அதுதான் 8வது அத்தியாயத்துல நம்ம தொடங்கலாம். ஹரே கிருஷ்ணா. இந்த அத்தியாயத்துல ரொம்ப இதுல பரிசுத்த மகாராஜாவோட கேள்விகள் தான் இதுல ஃபுல்லாவே இருக்கும். ஏன்னா முதல் ஸ்லோகத்திலேயே வந்து 2 பேரும் விவாதிக்கிறத பத்தி சொல்லப்பட்டிருக்கும். 2வது ஸ்லோகத்துல இருந்து 26வது ஸ்லோகம் வரைக்குமே பரிசுத்த மகாராஜா ரொம்ப அழகாக சுகதேவ கோசாமி கிட்ட கேள்வியா அடுக்கிறார், ரொம்ப கேள்வியா அடுக்கிறார். அதுல 27, 28, 29 இந்த 3 ஸ்லோகத்துல மாத்திரம்தான் சுகதேவ கோசாமி ரொம்ப அழகாக விளக்கம் கொடுக்கிறார். இதுக்கு 9வது அத்தியாயத்திலும் அப்படியே கண்டினியூவா போகும், ரொம்ப அற்புதமா போகும். இப்ப நம்ம போன அத்தியாயம் பார்த்தோம் இல்லைங்களா, 7வது அத்தியாயம். அந்த அத்தியாயத்தோட சிறப்பு என்ன, நீங்க என்ன படிச்சீங்க, என்ன ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? 7வது அவதாரங்கள், பகவானுடைய அவதாரங்கள் ரொம்ப அற்புதமா இருந்தது இல்லைங்களா. எல்லா அவதாரங்களும் நம்ம பார்த்தோம். பகவானுடைய அவதாரம் லட்சக்கணக்கான அவதாரங்கள் நம்ம இல்லைங்களா கேள்விப்பட்டிருக்கோம். இதுல பாத்தீங்கன்னா ஸ்ரீமத் பாகவதம் வந்து பாத்தீங்கன்னா எல்லா காண்டத்திலயுமே வந்து எல்லா அவதாரத்தை பத்தி ரொம்ப குறிப்பா அளவத்தில் சொல்லியிருப்பாங்க, சொல்லப்பட்டிருக்கு. ஆனா இந்த 7வது அத்தியாயத்துல மட்டும் பாத்தீங்கன்னா ரொம்ப அழகா ஒரு முன்னோட்டம் மாதிரி கொடுத்திருப்பார் இல்லைங்களா. நம்ம வியாத வியாசம் ரொம்ப அற்புதமா நமக்கு அதை கொடுத்திருக்கிறார். சுகதேவ சாஹிப் மூலமாக நாம் அதை படிச்சோம். அதுல 22வது பதத்துல, அதாவது 7வது அத்தியாயத்துல 22வது பதத்துல பரசுராமர் அவதாரத்தை பத்தியும் சொல்லியிருப்பார். எல்லா அவதாரம் உண்டு, அதுல எல்லா அவதாரமும் உண்டு. ஆனா பரசுராமர் அவதாரத்தை பத்தி ரொம்ப அழகா அதுல வந்து கொடுத்திருக்கிறார். பரசுராமர் அவதாரம்னா நம்ம என்னன்னு சொல்லுவோம் நாம? அதாவது சத்திரியர்கள் வந்து அடங்காத சத்திரியர்களை, பிரபுஜி நான் சொல்றேன் பிரபுஜி, அதாவது வேதங்களை சொல்லக்கூடிய அந்த பிராமணர்களுடைய சொற்பேச்சை கேட்காமல் சத்திரியர்கள் இருந்ததுனால அவங்கள வந்து 21 தடவை போய் அழிக்கிறாரு பரசுராமர் பிரபுஜி. அதாவது வேதங்களை கேட்டுதான் அவங்க வந்து ஆட்சி நடத்தணும், அதான் பிராமணர்கள் சொல்படி. ஆனா அந்த மாதிரி அவர்களுடைய பேச்சை கேட்காத அந்த சத்திரியர்களை 21 தடவை போய் வதம் செய்யறாரு, 21 அழிக்கிறார். 21 தலைமுறை முறையாக அழிக்கிறார். சரி, இப்ப நாம ஒரு அளவுக்கு விளக்கம் படிச்சிருக்கோம். ஆனா பரசுராமர் வந்து எடுத்த உடனே இவரு ஒரு பிராமண குவாலிட்டி தானே, இவரு ஒரு பிராமணர் தானே, இவரு ஏன் போய் அந்த மாதிரி சத்திரியை அழிக்கணும்? ஏன்னா அவரோட அவதாரத்தோட குறிக்கோள் என்ன? நம்ம பரசுராமரோட அவதாரத்தோட குறிக்கோள் அவருடைய வேதங்களின்படி பிராமணர்கள் சொல்படி ஒரு ஆள் சொல்லுங்க, அரசர் என்ன மாதாஜி? ஒரு சத்திரியன் என்பவன் பிராமணர்கள் சொல்படி நடந்து ஆட்சி புரியணும் பிரபுஜி, அதுதான் அவருடைய நோக்கம். அந்த மாதிரி கேட்காதவர்களை அழிக்கணும் அப்படிங்கிறது தான் அவருடைய நோக்கமா இருக்கு. வேற ஒரு மாதாஜி ஏதோ கிராஸ் பண்ணாங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி.
அவர் பிரபுஜி, அதாவது பக்தர்கள் எல்லாரையும் கிருஷ்ண பக்தி இயக்கத்துக்கு மாத்தணும் அப்படிங்கிறதுக்காகவும் அவரு முயற்சி செய்யறார் மாட்டார் பிரபுஜி. சரி, இது ஒரு ரெண்டு காரணம் நம்ம புரிஞ்சுக்கிட்டோம். அதே பரசுராமர் வந்து பாத்தீங்கன்னா ராமபிரானையும் சந்திக்கிறார். உண்டா? ஏதாவது கேள்விப்பட்டிருக்கீங்களா இல்ல படிச்சிருக்கீங்களா? பிரபுஜி என்ன பிரபுஜி? ராமபிரானையும் சந்திக்கிறார் பகவான். ராமர் வந்தோன்னதான் அவர் இந்த தலைமுறையை அழிக்கிறத நிறுத்துறாரு. அந்த அவர்கிட்ட இருக்க அந்த அஸ்திரத்தை ராமர்கிட்ட கொடுத்துருவாரு. ராமபிரானையும் சந்திக்கிறார் அவர் இல்லையா? கண்ணபிரான் சந்திக்கிறாரா? அந்த தனுஷ கொண்டு வந்து கொடுத்துருவார் பிரபுஜி. ஓகே, விஷ்ணு தனுஷ். அதாவது கண்ணபிரான் ஏன்னா எதுக்கு ராமபிரானையே சந்திக்கிறாரு. இது துவாபர யுகத்திலே இருக்கிறாரு. ஹரே கிருஷ்ணா, ஹரிபோல் மாதாஜி, ஹரிபோல். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. என்ன மாதாஜி? அதான் துவாபர யுகத்திலேயே அவர் இருக்காரு எல்லாம். ஹரே கிருஷ்ணா. அவர்கிட்ட இருக்கக்கூடிய அந்த இதெல்லாம் அழிச்ச பிறகு பிரபுஜி அவர்கிட்ட இருந்த அந்த விஷ்ணு தனுஷை கொண்டு வந்து இவர்கிட்டயே கொடுத்துருவாரு, ராமர்கிட்டயேன்னு நினைக்கிறேன். ராமர்கிட்டயே. ஓகே, இந்த இடத்துல தான் நீங்க இப்ப சொன்னீங்க பாத்தீங்களா, இந்த இடத்துல தான் ஒரு நல்ல ஒரு புரிதல் நமக்கு கிடைக்கணும். காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, பரசுராமர் அவதாரம் வந்து முதல்ல ஒரு பிராமணர் தான் பிறக்கிறார், பகவானா பிறக்கல. முதல்ல அவதாரம் தான் சொல்றதே தவிர இது வந்து என்ன அவதாரம் பாத்தீங்கன்னா ஆவேச அவதாரம் சொல்லப்படுது. சத்யா அவதாரம். அவரு சாதாரணமா ஒரு மனிதனாக தான் பிறக்கிறார், ஒரு பிராமண குவாலிட்டியில. அதாவது அவர் தந்தையார் பெயர் ஜமகத்னி. அவருக்கு மகனாகத்தான் பரசுராமர் பிறக்கிறார். அவரை வந்து பிரபு ஜமதக்னி முனிவருக்கும் ரேணுகா தேவிக்கும் பிறக்கிறார். அப்போ அவரை வந்து கொன்னுடுறாங்க. யாருக்கு? சத்திரியர்கள் கொன்னுடுறாங்க. கொன்னதுனாலதான் அவர் என்ன பண்றார், அவர்கிட்ட அந்த பசுவுக்கு ஆசைப்பட்டு அவரை திருடிட்டு போயிட்டு அவரு அப்பாவையும் கொன்னுடுறாங்க. அதுக்கு பிறகுதான் அவர் சத்திரியர்களை அழிக்க ஆரம்பிக்கிறாரு. சத்திரியனை அழிக்கிறார். ஆனா வந்து சத்திரியனை அழிக்க காரணம் என்னன்னு பாத்தீங்கன்னா, ஏன் என் தந்தையார் அவங்க கொன்னாங்க அப்படின்ற போது, அப்போ மன்னர்கள் வந்து எல்லா மன்னரையும் கொல்லல, அவரு அதர்மவாதிகளை தான் கொல்றார். 21 தலைமுறையே கொல்றாரு அவங்கள. அதுதான் நம்ம வந்து அழகா வேதத்துல கொடுத்துருக்காங்க. அதுல நம்ம சில பிரபுபாதாவும் அவருடைய இதுல வந்து நம்ம படிச்சதுல ரொம்ப அற்புதமா. நான் மத்த புக் எல்லாம் படிக்கிறது கிடையாது. நம்ம சீலா பிரபுபாதா எழுதின புக்கு மட்டும் தான் படிக்கிறோம். அதுல இருந்து தான் நம்ம சொல்றோம். ஸோ அதுல வந்து பரசுராமர் வந்து பாத்தீங்கன்னா இந்த மாதிரி தான் அவர் வந்து, அதனால தான் அவர் எல்லாரையும் கொல்றார், அந்த வதம் பண்றாரு. ஏன்னா அசுரர்கள் இது சத்திரியர்கள் எல்லாமே தவறாக போறதுனாலதான், வழி நடத்துறாங்கன்றதான் அவரை கொல்றார். அதே மாதிரி அந்த யார் யாரு மன்னர்கள்லாம் இறக்குறாங்களோ அந்த மன்னர்களுடைய அந்த அரியாசனத்தை வாங்கி முனிவர்களுக்கு கொடுக்கிறார், அதாவது பிராமணர்களுக்கு கொடுக்கிறார் ஆள்றதுக்கு. இதுவும் ரொம்ப அழகா இருக்கு, அற்புதமா இருக்கு இல்லையா? சத்திரியன் தான் ஆளணும் கிடையாது, பிராமணனும் ஆள முடியும் அப்படின்றதையும் அங்க ஒரு பாயிண்ட கொடுக்குறாரு. யார் மூலியமா? பரசுராமர் மூலியமா. பரசுராமர் வந்து சொல்லப்படுறது பாத்தீங்கன்னா ஒரு ஆவேச அவதாரம் சொல்லப்படுது. ஏன்னா ராமபிரானும் கண்ணனும் வந்து டைரக்டா, அதாவது வைகுந்தத்துக்கு டைரக்ட் வந்து அவங்க அவதாரம் கொடுக்குறாங்க. இவங்கெல்லாம் மற்ற அவதாரம் எல்லாம் வந்து பாத்தீங்கன்னா ஒரு அவதாரங்கள் வரும். அந்த தச அவதாரத்துல எல்லா அவதாரத்திலையும் ஒரு அவதாரத்திலையும் பொறுக்காலதான் பகவான் வந்து அவருடைய பவர் வந்து இவங்க மூலியமா பிரதிபலிக்கிறார். ஆனா அதுவும் பகவானுடைய அவதாரம். இப்ப நாமெல்லாம் யாரு பாருங்க, பகவானுடைய அம்சம் தான் நாம எல்லாருமே இல்லைங்களா? நம்மளும் யோகமாயா சக்தி தான். யாரு? உள்ள ஆத்மா. உடல் தான், வெளிகிற உடல் தான் வந்து பகவானுடைய வெளிப்புற சக்தி. அப்ப நாமளும் பகவானுடைய அம்சம் தான், எல்லாருமே பகவானுடைய தான். ஆனா பகவான் எப்படி லீலைப்படுத்துறாரு பாத்தீங்கன்னா, யோகமாயா சக்தியில ஒரு ஆத்மாக்குள்ளேயும் போய் பண்றார். அதே மாதிரிதான் நம்ம பரசுராமருக்குள்ளேயும் போய் பகவான் ஆவேச அவதாரம் கொடுக்கிறார். அப்படிதான் ரொம்ப வேதம் அழகா சொல்லப்பட்டிருக்காங்க. அப்படி அது மாதிரி இருக்கும்போது கண்ணபிரானும் ராமபிரானும் வந்து பாத்தீங்கன்னா டைரக்டா அங்கிருந்து டைரக்டா வைகுந்தத்து நேரா வந்து பிறக்கிறாங்க. சோ அந்த மாதிரி இருக்கும்போது பரசுராமருக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு ஆயுதம் வேணும் அவருக்கு. அதாவது நம்ம இவங்களை எல்லாம் கொல்லணும்னா ஒரு ஆயுதம் வேணும். அந்த ஆயுதத்தை எங்கிருந்து எடுக்கிறா தெரியுங்களா?
ரொம்ப அழகா கடுதவம் இருக்கிறார். கடுந்தவம் இருக்கிறார் பரசுராமர். ஏன்னா எடுத்த உடனே போய் எல்லாரும் சத்திரியர் கொல்லல அவரு. என் அப்பாவை கொண்டவனுங்க ஏன் கொண்டானுங்க, எதுக்காக கொண்டானுங்க, ரொம்ப ஆலோசனை பண்ணி அதுக்கப்புறமா தான் எல்லாரையும் வதம் பண்ண ஆரம்பிச்சு. அதுக்கு ஒரு ஆயுதம் வேணும். அந்த ஆயுதம் யாருக்கிட்ட வாங்க முடியும்? கடுந்தவம் பண்ணும் போதுதான் சிவபெருமான தவம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி, ரெக்கார்டிங் போயிட்டு இருக்கு. சிவபெருமான கடுந்தவம் இருந்து சிவபெருமான் காட்சி கொடுக்கிறார். அப்ப தாயாரும் வராங்க. அப்போ தாயார் தான் சொல்றாங்க, அவரு காத்துலையும் மழையிலையும் அவ்வளவு நாள் தவம் பண்ணி இருக்கிறார். தவம் பண்ணி அவருக்கு நம்ம கிட்ட இருக்கிற ஒரு அரிய சக்தியை நம்ம கொடுக்கலாம், ஒரு ஆயுதமா கொடுக்கலாம் அப்படின்னு மழுவ கோடாரியை கொடுக்கிறாரு. தாயார் சொன்னதுனாலதான் தந்தையார் வந்து கொடுக்கிறார், சிவபெருமான் கொடுக்கிறார். அதை வாங்கின பிறகு அதுக்கப்புறமா சிவபெருமான்கிட்டே கேட்கிறார் பரசுராமன். என்ன கேட்கிறாருன்னா, ஐயா நான் வந்து இந்த ஆயுதத்தால பயிற்சி பண்ணணும் அப்படின்னு சிவபெருமான் அது பயிற்சி கொடுக்குறாரு. அந்த ஆயுதத்தை எப்படி ஆப்ரேட் பண்ணணும்ன்றத பயிற்சி கொடுக்குறாரு. கொடுத்தது மட்டும் இல்லாம இதை நான் சோதனை பண்ணி பார்க்கணும் குருவே, குருவா ஏத்துக்கிறார் சிவபெருமானிய. இதெல்லாம் ரொம்ப அழகான பாயிண்ட். இதெல்லாம் இருக்கு. சிவபெருமானியே பரசுராமருக்கு குரு யாருன்னா, பரசுராமர் குரு யாருன்னா சிவபெருமான் தான். அப்போ சரி நான் உனக்கு கத்து கொடுக்குறேன்னு சொல்லி கத்தும் கொடுத்துட்டாரு, பயிற்சியும் கொடுத்துட்டு பிறகு ரெண்டு பேரும் சரிசமமா சண்டை போடுறாங்க. சரி என்கிட்டயே நீ பயிற்சி பண்ணு, என்கிட்டயே சண்டை போடு அப்படின்னு. அப்ப சண்டை போடும்போது இவர் ஆவேசமாச்சே, பகவானுடைய இது இல்லையா. அப்ப அந்த இடத்துல ஒரு நெத்தியில லைட்டா பட்டுடுது. யாருக்கு? பகவானுக்கு. இது தந்தையாருக்கு, அதான் சிவபெருமானுக்கு. அதையும் பொருட்படுத்தாம சரி பரவாயில்ல என்னோட சிஷியன் தானே பட்டான் அப்படின்னு சொல்லிட்டு அப்பதான் சிவபெருமானை சொல்றாரு பரசுராமர் கிட்ட, நீ உண்மையான ஒரு பலசாலி தான், நீ உன்னை யாராலுமே இந்த வையகத்தில் வெல்லவே முடியாது அப்படின்றார். யாராலும் வெல்ல முடியாது, என்னையே தோத்தடிச்சிட்டல நீ, ஆனா உன்னை யாருமே வெல்ல முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வரமும் கொடுத்துடுறாரு யாரு? சிவபெருமான். அப்ப அது மாதிரி இருக்கும்போது ராமபிரான ஒரு இடத்துல சந்திக்கிறார். சந்திக்கும் போதுதான் பாத்தீங்கன்னா ஒரு வில்லுல இது 4 எந்த கொடுக்கிறார், இது ஏத்துங்கன்னு சொல்லி பரசுராமர் கொடுக்கிறார். ஏன்னா இவர் நினைக்கிறாரு நாம தான் ஒரு பலசாலியாச்சே, எல்லாரையுமே நம்ம வெல்லக்கூடிய சக்தி உள்ளது சொல்லிட்டு ஒரு வில்லு அம்ப கொடுக்குறார், ஒரு வில்ல கொடுக்குறாரு. வில்ல கொடுத்து அதை நான் ஏத்து பார்ப்போம் அப்படின்னு ராமபிரானுக்கிட்டே கொடுக்குறாரு. ராமபிரான் இப்படிப்பட்ட அவதாரம் இல்லைங்களா, அவரு சாதாரணமா தூக்கிட்டு எடுத்து அடிக்கிறாரு. அப்போ உடனே இவருக்கு என்ன செய்யுதுன்னு புரியல, யாருக்கு? பரசுராமருக்கு. அப்போ சிவபெருமான் நமக்கு சொன்னார் இல்லையா, பகவானையும் இவரும் சொன்னார் இல்லையா, திருமாலே வந்து சொன்னார் இல்லையா நமக்கு, விஷ்ணுவே சொன்னாரு. அப்படி விஷ்ணுகிட்ட கேட்கிறார், பகவானே நீங்க தானே எனக்கு வரமே கொடுத்தீங்க, பரசுராம் இவரோட தந்தையார்கிட்ட குரு கிட்ட நான் கலை கத்துட்டு இருக்கும் போது நான் அவரையே தோக்கடிக்கும் போது நீங்க தான் எனக்கு வரம் கொடுத்தீங்க, அப்படிப்பட்டவங்களை எப்படி நான் வந்து ராமபிரானு கிட்ட எப்படி நான் தோத்தேன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்கிறாரு. அப்போ விஷ்ணு சொல்றார், நீ தவறாக புரிந்துகிட்ட, ராமபிரானும் கண்ணனும் டைரக்டா வந்த அவதாரங்கள். உனக்கு வந்து ஆவேச அவதாரத்துல பகவான் உனக்குள்ள வந்துதான் அந்த ஆவேசம் கொடுக்கிறார். அதே மாதிரி உனக்குள்ள இருக்கிற சக்திய உன்னால வெல்ல முடியுமா அப்படின்னு ஒரு விளக்கம் கொடுக்கிறார். ரொம்ப அழகான இடத்த கொடுக்கிறார். உனக்குள்ள ஒரு சக்திய உன்னால வெல்ல முடிஞ்சதுன்னா வெல்ல முடியுமா உன்னால, அப்ப நீயே அழிஞ்சிருவியே அப்படின்ற. அப்பதான் அவருக்கு பரசுராமருக்கு புரியுது, ஆஹா பகவானுடைய சக்தி நமக்குள்ள இருக்கு, அந்த சக்தியை நம்ம எப்படி அழிக்க முடியும், அழிச்சா நாமளே அழிஞ்சு போயிடும் இல்லையா. ரொம்ப அற்புதமா அந்த இடத்துல வந்து விஸ்வர் வந்து ரொம்ப அழகா விளக்கம் கொடுக்குறார். இப்ப பரசுராமர் அவதாரத்தை பத்தி சொல்லிக்கிட்டே போலாம், நிறைய சொல்லிக்கிட்டே போலாம். அப்பதான் பகவான் பரசுராமர் கொஞ்சம் யோசனை பண்றாரு, அப்போ இந்த மாதிரி இருக்குது இந்த மாதிரி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அப்ப பகவானுக்கு ஹரிபக்தியோடு அவரு திரும்பவும் செயல்படுறார். அப்ப எந்த இதுல பாருங்க, திருமாலையும் பார்க்கிறார், ராமபிரானியும் பார்க்கிறார், கண்ணபிரானியும் பார்க்கிறார் பரசுராமர். அப்ப அவர் அவதாரம் என்ன பற்றி அவதாரம்? அது ஒரு அவதாரம் தான். எதுக்கு சொல்ல வரோன்னு பாத்தீங்கன்னா, நாம எல்லாமே பகவானுடைய அம்சம் தான், நம்ம பகவானுடைய அம்சம் தான் நம்ம எல்லாருமே. அப்படி இருக்கும் போது நமக்குள்ளேயும் பரமாத்மா இருக்கிறான்னு போது அப்ப நமக்கு எங்கிருந்து வருது பாருங்க அந்த ஞானம், எங்கிருந்து வருது அந்த பௌதிக ஞானம், எங்கிருந்து வருது இந்த ஆன்மீக ஞானம்.
நம்ம எப்படி செயல் பண்ணணும்னு பாருங்க. ரொம்ப அற்புதமா அந்த பரசுராமர் அவதத்தை ஒண்ணு சொல்லிக்கிட்டே போலாம். நிறைய இருக்கு இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அது மாதிரி அந்த 7வது அத்தியாயத்துல அவர் சொன்ன அவதாரங்கள்ல, பிரம்மதேவர் சொன்ன அவதாரங்கள்ல ஒரு அவதாரமா பாத்தீங்கன்னா ஒரு யுகம் வேணும் சொல்றதுக்கு. அவ்வளவு ஸ்டோரிஸ் நிறைய இருக்காங்க. அதே மாதிரி கசிப முனிவரை பத்தி சொல்றாரு, எவ்வளவு பேரு. அப்புறம் வந்து கபிலர் பத்தி சொல்றாரு, 2வது ஸ்லோகத்துல கபிலர் பத்தி சொல்றாரு இல்லைங்களா? சரி, இப்ப நாம உள்ள 8வது அத்தியாயத்துக்குள்ள போவோம். பரிசுத்த மகாராஜுடைய கேள்வி எப்படிப்பட்ட கேள்வியா இருக்கும் போது பாருங்க. முதல் ஹரே ஸ்லோகத்துல கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா படிப்போமா? ஹரே கிருஷ்ணா மாதாஜி. படிங்க. அத்தியாயம் 8. பரிசித்த மகாராஜனின் கேள்விகள். பலம் 1. பிராமண சோதிதோ பிரம்மன் குணாக்யானே குணஸ்ய ச யஸ்மை யஸ்மை யதா பிராக நாரதோ தேவ தர்சனக. மொழிபெயர்ப்பு. பரிசித்த மகாராஜன் சுகதேவ கோஸ்வாமியிடம் விசாரித்தார். நாரத முனி பேசுவதை கேட்டவர்கள் பிரம்மதேவரால் உபதேசிக்கப்பட்டவர்களுக்கு ஈடான அதிர்ஷ்டசாலிகள் ஆவர். அத்தகைய நாரதர் பௌதீக குணங்களற்றவரான பகவானின் திவ்யமான குணங்களை எவ்விதம் விவரித்தார்? மேலும் யார் முன்னிலையில் அவர் பேசினார்? பொருளுரை. தேவரிஷி நாரதர் பிரம்மதேவரால் நேரடியாக உபதேசிக்கப்பட்டவர் ஆவார். பிரம்மதேவர் பரமபுருஷரால் நேரடியாக உபதேசிக்கப்பட்டவர். எனவே நாரதரால் அவரது பற்பல சீடர்களுக்கு கொடுக்கப்பட்ட உபதேசங்கள் பரமபுருஷருடைய உபதேசங்களுக்கு சமமானவை ஆகும். இதுவே வேத அறிவை அறிவதற்குரிய முறையாகும். இந்த அறிவு சீட பரம்பரையின் மூலமாக பகவானிடமிருந்து கீழிறங்கி வருகிறது. வேத அறிவை மன கற்பனையாளர்களிடம் இருந்து பெறுவது சாத்தியமல்ல. எனவே எங்கெல்லாம் நாரத முனிவர் செல்கிறாரோ அங்கெல்லாம் பகவானால் அதிகாரம் அளிக்கப்பட்டவர்களாக தம்மை அவர் காட்டிக் கொள்கிறார். அவரது தோற்றம் பரமபுருஷரின் தோற்றத்திற்கு நிகரானதாகும். அதை போலவே உன்னதமான உபதேசத்தை உறுதியாக பின்பற்றும் சீட பரம்பரை உண்மையான ஒரு சீட பரம்பரை ஆகும். பகவானால் அவரது பக்தருக்கு ஆரம்பத்தில் கொடுக்கப்பட்ட உபதேசத்திற்கும் சீட பரம்பரையில் வரும் அதிகாரியால் கொடுக்கப்படும் உபதேசத்திற்கும் எந்தவித வேறுபாடும் இருக்கக்கூடாது. இதுதான் உண்மையான ஆன்மீக குருவின் தகுதியாகும். நாரத முனி எவ்வாறு பகவானின் உன்னத அறிவை பரப்பினார் என்பது பிந்திய காண்டங்களில் விவரிக்கப்படும். பௌதீக படைப்பிற்கு முன்பே பகவான் இருந்தார் என்பதும் அவரது உன்னதமான பெயர், குணம் போன்றவை எந்த பௌதீக குணத்தையும் பிரதிபலிப்பது ஆகாது என்பதும் தெரியவரும். எனவே குணங்களற்றவர் ஆகுண என்று பகவான் வர்ணிக்கப்படும் பொழுது அவருக்கு குணமில்லை என்பதை அது குறிக்காது. சத்வம், ரஜஸ், தமஸ் போன்ற பௌதீக குணங்கள் அவருக்கு இல்லை என்பதையே அது குறிக்கிறது. எல்லா பௌதீக கருத்துக்களுக்கும் அவர் மேலானவர் ஆவார். இதனால் அவர் அகுணா என்று வர்ணிக்கப்படுகிறார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல வந்து நாரத முனி பத்தி ரொம்ப அழகா சொல்லப்பட்டிருக்காங்க இல்லைங்களா? நாரத முனியோட அதான் என்ன சொல்றாரு, நாரத முனி பேசுவதை கேட்டவர்கள் பிரம்மதேவரால் உபதேசிக்கப்பட்டவர்களுக்கு ஈடான அதிர்ஷ்டசாலி ஆவார்கள். இப்ப நாரத முனிய லீலையும் பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும். அவருடைய சொற்பொழிவு ரொம்ப ஆழமான சிந்திக்க வேண்டிய சூழ்நிலை. ஏன்னா வந்து துருவ மகாராஜுக்கும் உபதேசம் பண்ணியிருக்காரு ரொம்ப அழகா. அதே மாதிரி பிரகலாத மகாராஜாக்கும். நம்ம இந்த நவவித பக்திக்காக மூல காரணமே யாருன்னு பாத்தீங்கன்னா நாரத முனி தான். ஆனா அதை வந்து யாரு அதை பிரகலப்படுத்துறாரு பாத்தீங்கன்னா பிரகலாத மகாராஜா. நவவித பக்திக்கான காரணமே சாராம்சமே நாரத முனிக்கு தான் வரும். அதை பத்தி பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல ரொம்ப அழகா சொல்லப்படுறார் நாரத முனி. பகவானுடைய நாமத்தை பத்தி சொல்றார். பகவானுடைய நாமங்கள் 1000 10,000 நாமங்கள், லட்சக்கணக்கான நாமங்கள் இருக்கு பகவானுக்கு. அதுல குறிப்பா ஒரு நாமத்தை பத்தி ஒரு இடத்துல ஒரு ஸ்டோரியாவே சொல்றாரு யாரு நாரத முனி. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, தேவகி தாயார், அதாவது தேவகி தாயாருக்கும் வாசுதேவருக்கும் பிறந்தவர் தான் பகவான், நமக்கு தெரியும் இல்லைங்களா? இது யசோதா தாய்க்கு அதை வந்து யசோதா தாய் வளர்க்குறாங்க. நந்த மகாராஜாவும் யசோதாயும் வளர்க்குறாங்க. ரோகிணிக்கு பிறந்தவர் வந்து பலராமரையா. இவங்க 2 பேருக்குமே ஒரு வருடம் ஆகியும் திரும்ப அவருக்கு 1 வருடம் ஆகியும் கூட அவங்களுக்கு 2 பேருக்குமே நாமம் வைக்கவே இல்லை. 2 பேருக்கும் நாமம் வைக்கவே இல்லை.
பெயர் சூட்டும் விழா கொண்டாடல, பெயரும் வைக்கல. அப்போ யாதவ குலத்தோட குரு அவர் யாருக்கா தெரியுமா? ஒரு ஒரு குலத்துக்கும் ஒரு குரு இருப்பாரு இல்லைங்களா? சாந்திபனி யாரு மாதாஜி? சாந்திபனி தானே பிரபுஜி? இல்ல மாதாஜி, கர்கமுனி பிரபுஜி, கர்கமுனி. ஹரே போல் கர்கமுனி தான். ஸோ அவர் என்ன பண்றாரு, யாதவ குலத்தோட குரு அவர் வந்து நந்த மகாராஜ் கிட்ட இருந்து கேட்கிறாரு, வந்து என்னப்பா 1 வருடம் ஆச்சு இன்னுமா நீ பேர் வைக்காம இருக்கிற? அப்போ உடனே யசோதாய் சொல்றாங்க, இவரு நந்த மகாராஜ் உடனே அவரு ஏதோ ஒரு காரணம் சொல்றாரு. சொன்ன உடனே அந்த காரணத்துக்கு கர்கமுனி வந்து அது கொஞ்சம் யோசனை பண்றாரு. அப்புறம் யசோதா கிட்ட கேட்கிறாரு, ஏமா நீ யாரும் சொல்லாமல உன் புருஷன் கிட்ட அப்படின்னு. உடனே அந்த தாயார் என்ன சொல்றாங்க, நான் அவனை எப்பெல்லாம் பாக்குறோனோ அப்பதான் பிறந்த மாதிரியே இருக்கிறான், நான் எப்படி சொல்ல முடியும், எப்படி பேர் சூட்ட முடியும் அப்படின்றான். ஏன்னா அவர் எப்பெல்லாம் தாயார் வந்து யசோத தாயார் வந்து பகவானை பாக்குறாங்களோ அப்பதான் பிறந்த மாதிரியே இருக்காங்க. அப்ப எல்லா தாய்க்கும் அப்படித்தானே, தன் குழந்தை பெரிய பையனாகி கல்யாணமாகி பேரபுத்தியத்தோட சரி தாய்க்கு எப்படி இருக்கும்? இப்ப பிறந்த குழந்தை மாதிரி தான் தெரியும் இல்லைங்களா? அதுதான் தாயார் வந்து ரொம்ப அழகா, யசோத தாய் ரொம்ப அழகா சொல்றாங்க. சரி உங்ககிட்ட சொன்னது வேஸ்ட் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க உறவினர்கிட்ட கேட்கிறாரு கர்கமுனி, ஏப்பா நீங்களாவது சொல்லக்கூடாதா நந்தனுகிட்டையும் யசோதா கிட்டையும் சொல்லி இது பண்ணலாமா அப்படின்னு. உடனே அவங்க என்ன சொல்றாங்கன்னா, அவனுக்கு 24 மணி நேரம் ஏதாவது ஒரு ப்ராப்ளம் வந்து தானே இருக்கு, அவனை கொல்லக்கூடியவங்க எல்லாருமே நிறைய வந்து நாங்க பேரை வச்சா இது கம்சம் வந்து கொண்டுவானே டைரக்டா அப்படின்னு சொல்லிட்டு உறவினர்கள் சொல்றாங்க. ஐயா இது சரியா வராதே அப்படின்னு சொல்லிட்டு அவரு ரொம்ப ஃபீல் பண்ண ஆரம்பிச்சார் கர்கமுனி. அதுக்கப்புறம் என்ன பண்றாரு, சரி நீங்களே ஒரு பேர் வச்சிருங்க அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றா, ரோகிணி தாயார் சொல்றாங்க, பலராமோடைய தாயார் சொல்றாங்க. சொன்ன உடனே பலராமனுக்கும் பேர் வைக்கல, கண்ணனுக்கும் பேர் வைக்கல, 2 பேருக்கும் பேர் வைக்காம தான் இருக்கிறாங்க. அப்போ தாயார் சொல்றாங்க, ரோகிணி தாயார், அப்ப நீங்களே ஒரு பேர் வச்சிருங்க அப்படின்னு சொன்ன உடனே ஃபர்ஸ்ட்ல வந்து பலராமுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க, பலராம் ஐயாவுக்கு ஒரு பேர் வைக்கிறாங்க. ரொம்ப அழகான பேர் அது, இந்த பேர் வைக்கிறார். 2 பேரும் தொட்டில படுக்க வச்சுட்டாங்க, படுக்க வச்சுட்டு பேர் வைக்கிறார், கர்கமுனி தான் பேர் வைக்கிறார். ரொம்ப அற்புதமா என்ன சொல்றன்னா, ராமபிரானோடைய அந்த அதாவது அந்த பராசலம், அதாவது அந்த அவருடைய பவர் இருக்கு பார்த்தீங்கன்னா, ராமபிரானோட பவர், அது எல்லா அவருடைய ஐஸ்வர்யமும் வந்து இவனுக்கு இருக்கு, இந்த குழந்தைக்கு இருக்கு. அதனால ராமனோட பேரையும் பலன் சொல்லும் போது பாத்தீங்கன்னா அதாவது லோகத்துல இருக்கிற எல்லாரையுமே அடக்கக்கூடிய சக்தி வந்து வலிமை வந்து பலராமனுக்கு இருக்கு. அதனால அது பலராமன் பேர் வைக்கிறார், சொல்லி பேர் வைக்கிறார். ரொம்ப அற்புதமா பேர் வைக்கிறார் பகவான். அதனால யாருமே சரி பலராமன் பேரை சொன்னாவே போதுமா, நமக்குள்ள இருக்கிற அந்த சக்தி அப்படியே மீண்டு வருமா. கர்கமுனி ரொம்ப அழகா சொல்றாரு அந்த இடத்துல. இப்ப நமக்கு யாராவது ஒரு பிரச்சனை கொடுக்குறாங்க, ஏதாவது தப்பா செய்யனா பலராமன் பேரை உச்சிச்சா, ஏன்னா பலராமன் பகவானுடைய அவதாரம் தானே இல்லைங்களா? அவர் டக்குன்னு சொன்ன உடனே போதுமா, டக்குன்னு அந்த பவர் நமக்கு வந்துடும். அது எப்படி சொல்லணும்னா அவரை மையப்படுத்தி சொல்லணும், பகவானை மையப்படுத்தி சொல்லணும். பலராம பேர் உச்சரிக்கிறது அதுதான் நாமங்கள், ஒரு நாமங்கள் வந்து ஆச்சாரிகள் அவ்வளவு அற்புதமா கொடுக்கும். அதே மாதிரி அதுக்கப்புறம் கண்ணபிரான கிட்ட வர்றார். ஏன்னா இவர் வந்து கரும நிறமா நரத்தோட இருக்கிறதுனால கிருஷ்ணன் வைக்கிறார். கிருஷ்ணன் வச்சுட்டு கிருஷ்ணா அப்படின்னு பேரை வைக்கிறார். ஏன்னா கருநிறமா இருக்கிறதுனால வைக்கிறார். அதுக்கப்புறமா வாசுதேவன்ட்டு ஒரு பேரை வைக்கிறார். வாசுதேவன் சொல்லி என்ன சொல்ற, அனைவராலும் அழைக்கப்படுவர் பேர் வாசுதேவன் அப்படின்றார். கிருஷ்ணன் அவருடைய பேர், ஆனா எல்லாரும் அழைக்கப்படுவது வாசுதேவன் அப்படின்னு சொல்றாரு. சொன்ன உடனே கர்க்க முனிவரை குழந்தையா இருந்துகிட்டே பகவான் அந்த மனசால பேசுறாங்க. யாருக்கு? கர்க்க முனிவரும் பகவானும் பேசுறாங்க. ரொம்ப அற்புதமா பேசுறாங்க. என்ன பேசுறாங்க பாருங்களேன். பகவான் சிரிக்கிறார், நம்மகிட்ட சிரிக்கல, அந்த குழந்தையா தான் இருக்கு, 1 வயசு குழந்தை சிரிக்குது. சிரிச்ச உடனே கர்க்க முனிவர் பாக்குறாரு, என்ன பகவானே சிரிக்கிறீங்க அப்படின்னு. இல்ல அப்படியே நைஸா வாசுதேவர் என் அப்பன் பேரு பேர் வச்சுட்டியே அப்படின்றாரு. என் அப்பாவுடைய பேரையும் வச்சுட்டியே அப்படின்னு. அப்போ அவர் சொல்றார் கர்க்கமுனி, அந்த வாசுதேவனோட பேரோட விளக்கத்தை கொடுக்கிறார், ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். யாரு? கர்க்கமுனி. ஆம் கண்ணா, வாசுதேவன் என்றால், வாசு என்றால் என்ன சொல்ற பாத்தீங்கன்னா, எல்லா இடத்திலும் வசிப்பவன், எல்லா இடத்திலும் எல்லாருடைய இதயத்திலையும் வசிப்பவன் வாசு.
வாசுனாவே எல்லாரிடத்தையும் வசிப்பவன் அப்படின்னு சொல்லப்படுது. தேவன் என்றால் எல்லா வசிக்கிற இடத்திலையும் பலன் தருபவர் தேவன். அதனால்தான் வாசுதேவன் சொல்லப்படுது. அந்த பகவானுடைய நாமத்தை ஒண்ணு ஒரு நாமத்துக்கு பாருங்க எவ்வளவு பவர் இருக்கு பாருங்க. வாசுதேவா அப்படின்னு சொன்னாவே போதுமா. ஏன்னா பகவான் நமக்குள்ளதான் இருக்கிறார். வாசுன்னு சொல்ற வசிப்பு இடம், நமக்குள்ள வசிக்கிறார். தேவன் சொல்லும் போது நமக்குள்ள பலனை கொடுக்கிறார். நம்ம என்ன கர்மகாரியங்கள் பண்றோமோ அந்த பலனை ரொம்ப அற்புதமா கொடுக்கிறார். அதுதான் வாசுதேவா நமக அப்படின்னு நம்ம சொல்லப்படும். எந்த ஒரு விஷயமும் நம்ம எடுக்கும் போதுன்னா ஓம் சச்சித் சொல்லும் போதே எது சொல்ல வரும், எல்லா விதமான சச்சித் ஆனந்தமா அந்த காரியம் நடக்கணும்ன்றதுக்காக தான் பகவான் நாமத்தை சொல்லி நம்ம சொல்றோம். இத நாரத முனி ரொம்ப அழகா ஒரு நாமத்துக்கும் விளக்கு. பலராமனுக்கு ஒரு அந்த அதை கொடுக்குற கற்க முடி மூலியமாக அந்த நாமத்தை வைக்கிறாங்க. அதே மாதிரி வாசுதேவ பகவானுக்கும் சரி அந்த நாமத்தை வைக்கிறதுக்கு அதோடைய பலன் என்னன்றது நாரத முனி ரொம்ப அழகா நமக்கு. அதுதான் நாரத முனியோட ஸ்டோரி படிக்கும்போது அவருடைய ஸ்பீச் கேட்கும்போது பாத்தீங்கன்னா அவ்வளவு அற்புதமா இருக்கும். அவருடைய ஸ்டோரி எல்லாம் படிக்க ரொம்ப அற்புதமா இருக்கும் இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. சரி, இரண்டாவது பதம் என்ன சொல்லுது பாப்போமா? ஹரே கிருஷ்ண பிரபுஜி படிக்கிறேன். எதத் வேதிதும் இச்சாமி தத்வம் தத்வவிதம் விதாம்பர ஹரேரத்புத வீரஸ்ய சுதாலோக சுமங்கலக. மொழிபெயர்ப்பு. அரசர் கூறினார், அற்புத சக்திகளை பெற்றுள்ள பகவானை பற்றிய வரலாறு எல்லா கிரகங்களுக்கும் நிச்சயமாக மங்களம் அளிப்பவையாகும். அவற்றை நான் அறிய விரும்புகிறேன். பொருளுரை. பரமபுருஷரின் செயல்களை பற்றியும் வர்ணனைகள் நிறைந்த ஸ்ரீமத் பாகவதம் எல்லா கிரகவாசிகளுக்கும் மங்களம் அளிப்பவையாகும். அதை ஒரு குறிப்பிட்ட மத பிரிவுக்கு சொந்தமானதாக எண்ணுபவன் நிச்சயமாக தவறு செய்பவன் ஆவான். ஸ்ரீமத் பாகவதம் சந்தேகம் இல்லாமல் பகவானின் எல்லா பக்தர்களுக்கும் மிக பிரியமான ஒரு சாஸ்திரம் ஆகும். அது பக்தரற்றவர்களுக்கும் கூட மங்களம் அளிப்பதாகும். ஏனெனில் ஜடசக்தியின் கீழ் வசியப்பட்டு கிடக்கும் பக்தரற்றவர்களும் கூட அத்தகைய பந்தத்திலிருந்து விடுபட முடியும். இத்தகைய விடுதலையை அடைய ஸ்ரீமத் பாகவதத்தின் வர்ணனையை அவர்கள் பக்தியுடனும் கவனத்துடனும் சீட பரம்பரையில் வரும் பகவானின் பிரதிநிதியிடமிருந்து கேட்க வேண்டும். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. இப்ப முதல் ஸ்லோகத்துல நம்ம என்ன பார்த்தோம்? 2 பேர் பேசப்பட்டதையும் நாரத முனியை பத்தியும் நம்ம விளக்கமா நம்ம படிச்சோம் இல்லைங்களா? இரண்டாவது இடத்துல பரிசித்து மகாராஜ் பேச ஆரம்பிச்சிட்டார். இதுல இருந்து கேள்விகள் என்ன செய்கிறார் பாருங்க. அற்புத சக்திகளை பெற்றுள்ள பகவானை பற்றிய வரலாறு எல்லா கிரகங்களுக்கும் நிச்சயமாக மங்களம் அளிப்பதாகும். இவற்றை நான் அறிய விரும்புகிறேன். இப்ப எல்லா கிரகங்களும் பாருங்க, எல்லா கிரகங்களும், ஏன் சிவலோகம் சரி, பிரம்மலோகம் சரி, பித்ருலோகம் சரி, பரலோகம் சரி, எல்லா லோகங்களுமே அதல பாதாளத்துல லோகத்தோட சரி. ஏன்னா அதல பாதாளத்துல ஒரு லோகம் பாத்தீங்கன்னா புண்ணியவான்கள் மாதிரி வாழ இடமா அது. 7 லோகத்துல ஒரு லோகம் தலா சொல்றோம் இல்லையா? தலா லோகத்துல பாத்தீங்கன்னா அதாவது சிசுபாலன் எல்லா அசுர தலைவர்கள் அசுர மன்னர்கள் எல்லாமே அங்க வாழறாங்க. அந்த இடத்துல போய் பாத்தீங்கன்னா ஒரு பிச்சைக்காரன் கூட பார்க்க முடியாது. எல்லா மன்னர்களும் எல்லா மக்களுக்குமே சரி அந்த லோகத்துல சரிசமமா கம்யூனிஷன் பேச பாத்தீங்களா? அந்த மாதிரிதான் கிடைக்கும். எதுல? அதல பாதாள தலா லோகத்துல. நம்ம பூலோகத்துல பாருங்க, ஒருத்தன் இப்ப உயர்ந்து இருக்கிறான், ஒருத்தன் கம்மியா இருக்கிறான், ஒருத்தன் தாழ்ந்து இருக்கிறான், ஒருத்தன். ஆனா அந்த லோகத்திலையும் பாருங்க அந்த மாதிரி. அதுதான் ஒரு மன்னர் என்ன பண்றான், போய் தானம் கொடுக்க போறான் அந்த லோகத்தை தலா லோகத்துல போய், நரக லோகத்துல போய். அப்ப அவங்க சொல்றாங்க, இது என்னங்க கொடுக்குற பொருள்லாம் அப்படின்னு. இல்லைங்க தானங்க அப்படின்னு. நான் பூமியில வாழ்ந்தவன், அதனால எல்லாருக்கும் தானம் கொடுப்பேன்னு. நீ வச்சிருக்க தானத்தை உன் பூமியிலே கொடு, எனக்கு எதுவும் கொடுக்க வேண்டாம் அப்படின்னு கேட்டா சொல்றாங்க, எனக்கு எல்லா விதமான சகல விதமும் எங்களை மன்னர் கொடுக்கிறார். அதனால யாருக்கும் எந்த குறையும் கிடையாது. இங்க யாருமே இது கிடையாது, எல்லாருமே சமம்ன்றாங்க. சோ அது போல பகவான் எல்லா கிரகங்களுக்கும் ஒண்ணு போலதான் பகவான் இது பண்றார். ஆனா அவருடைய பார்வை எப்படி படுதுன்னு பாருங்க. அதுதான் இது. அவருடைய பார்வை மங்களகரமான பார்வை, ஒரு கிரகங்கள் வெளிப்படும். அதே மாதிரி நமக்குள்ள பரமாத்மா இருக்கிறார். அது எப்படி இது பண்றாரு பாருங்க இல்லைங்களா? இப்ப இதை கேட்கிற கொஸ்டின் யார் கேட்கிறா? பரிசித்து மகாராஜா கேட்கிறார். அப்போ ஒரு குரு என்ன மாதிரி நமக்கு விளக்கம் கொடுக்கணும் பாருங்க இல்லைங்களா? இந்த 26 பதம் வரைக்கும், இந்த 2ல இருந்து 26வது பதம் வரைக்கும் ஒரு ஸ்லோகத்துக்கும் பரிசித்து ரொம்ப அழகா ஒரு கேள்வியா கேட்டுங்கிறார். இப்ப எல்லா கிரகங்களுக்கும்
நிச்சயமாக மங்களம் அளிப்பவன் யார்? பகவான் தான். அதை பத்தி எனக்கு விவரமாக கூறுங்கள் அப்படின்றார். இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா 9வது அத்தியாயத்திலிருந்து விளக்கமா கொடுத்துட்டு வர்றார். ஒரு ஒரு பதத்துக்கும் உள்ள விளக்கம். எப்படி நம்மளுடைய ஸ்ரீமத் பாகவதத்துல 1வது அத்தியாயத்துல அர்ஜுனன் எப்படி கவலைப்பட்டானோ, 5 விதமான கவலைப்பட்டானோ, எப்படி 17 அத்தியாயத்துக்கும் விளக்கம் கொடுக்குறாரு பாருங்க பகவான். அது மாதிரி இதுல ஃபுல்லா விளக்கம் கொடுக்குறாரு. இதுல ஒரு இடத்துல ஒரு குருவா இருக்கிறது அதானே முக்கியம் இல்லைங்களா? இப்போ நாம எல்லாம் தீட்சா வாங்கியிருக்கோம். நிறைய பேர் தீட்சா வாங்கியிருக்கோம். 30-35 பேர் மேல தீட்சா வாங்கியிருக்கோம். அப்போ குரு வந்து நமக்கு என்ன, இப்போ நான் ஹரிநாம தீட்சா நம்ம வாங்கியிருக்கிறோம். அப்புறம் பிராமண தீட்சா வாங்க போறோம், அடுத்த தீட்சா. அப்போ வாங்கும்போது 4 விதமான ஒரு முக்கியமான சாராம்சம். ஏன்னா இப்ப நம்ம அந்த பிராமண தீட்சாக்குள்ள அந்த இதெல்லாம் படிச்சுட்டு இருக்கோம். இப்ப நாம அதுக்காக சொல்ல வரேன். ஒரு முக்கியமான 4 விதமான சாராம்சம் கொடுப்பாங்க. அது முக்கியமா எல்லாரும் தெரிஞ்சுக்கணும். இப்ப மந்திர தீட்சா கொடுக்கும்போது, ஹரிநாம தீட்சா கொடுக்கும்போது அது நமக்கு தெரியாது. அதே பிராமண தீட்சா கொடுக்கும்போது தான் இந்த 4 விதமான செயல்பாடை சொல்லுவாங்க. ஒரு குரு தன் சீடை தனியாக அழைத்து சொல்லப்படும் இதுதான். இது யாருக்குமே வந்து இப்ப நாம வந்து ஹரிநாம தீட்சா வாங்கும் போது பாத்தீங்கன்னா எல்லாரும் ஓப்பனா வாங்குவோம். ஆனா இந்த பிராமண தீட்சா மட்டும் மறைமுகமா தான் கொடுப்பாங்க. அப்பதான் அந்த குரு சொல்லுவார் 4 விதமான அந்த ஞானத்தை கொடுக்கிறார். அது என்னன்னு படிப்போமா? ரொம்ப அற்புதமா இருக்கும். இது மறைமுகமானன்னா அது கொடுக்கறது அவங்க, அது என்ன சொல்ல வராங்கன்றத ஒரு சாராம்சம் மட்டும் நம்ம பார்ப்போம். இது வந்து பாத்தீங்கன்னா நம்ம ஆழ்வார்கள் ரொம்ப அழகா இதுலயும் பாடி இருக்கிறாங்க. குரு சீடனுக்கு சொல்லும் அந்த 4 முக்கிய அறிவுரைகள் என்னென்ன அப்படின்னு சொல்றாரு. யாரு? மணவாளன் ஆழ்வார் ரொம்ப அழகா சொல்றாரு. என்ன சொல்றாரு பாத்தீங்கன்னா, உலகை படைத்தல், காத்தல், உழைகாலத்தில் அடித்தல், உயிர்களை அனைத்தையும் உள்ளிருந்து இயக்கி ஆளுதல், நாம் செய்யும் செயல்கள் அனைத்துமே பலனளித்தல் உள்ளிட்ட அனைத்து செயல்களையும் திருமால் போலான இறைவனான செய்கிறான் என்பதை நன்றாக அறிந்து கொள்ள வேண்டும். முதல் நிலை. பகவான் நமக்கு என்ன பண்றார்? படைக்கும் செய்கிறார், காத்தலும் செய்கிறார், அழிக்கும் செய்கிறார். உயிர்குள்ள எல்லா உயிர் வாழ் இதயத்துக்குள்ளும் இருந்தும் நம்மளை பராமரிக்கிறார், நம்மளை வந்து பக்குவப்படுத்துறார், நம்ம செயலை உருவாக்குறார். அதுதான் நம்ம நிகழ்காலத்துல மட்டும்தான் நாம செய்யறோம். எதிர்காலம் இல்ல, இறந்த காலம் இல்ல. நிகழ்காலம் நம்ம கையில இருக்கு, எதிர்காலம் நம்ம கையில இல்ல, இறந்த காலம் நம்ம கையில இல்லை. அதனால கரெக்டா இருந்து நம்ம புடிச்சுக்கிட்டு அந்த காரியத்தை செய்யணும்ன்றாரு. இது முதல். 2வது கேள்வி என்ன சொல்றாரு பாருங்க, நீ அடைய வேண்டிய மிக உயர்ந்த இலக்கு இறைவனின் திருவடி அன்றி வேறுதும் இல்லை. வேற எந்த செயலுமே கிடையாது. நம்ம பகவானுடைய கமலபாதங்களை சரணாகதி அடையதை மாத்திரம் தான் நம்ம செயலா இருக்கணும். பகவானுக்கு தொண்டு செய்யற செயல மட்டும்தான் இருக்கணும்ன்றாரு. 2வது. 3வது கொடுக்குறாரு பாருங்க, இறைவனை அடைவதற்கு வேறு எதுவும் சாதனம் ஆகாது. இறைவனை அடைய இறைவனே வழி என்று உணர்ந்து அவர் திருவடிகளை சரணாகதி செய்ய வேண்டும் சொல்றாரு. இறைவனை அடைவதற்கு இறைவனை தான் வேண்டும், நம்ம வேற யாரையுமே வேண்டும் அவசியம் இல்லை. இது 3வது ஞானத்தை கொடுக்குறாரு. 4வது ஞானத்தை பாருங்க, ரொம்ப அற்புதம் சொல்றாரு. அந்த இறைவன் ஒருவனுக்கு மட்டுமே அஞ்சணும். பகவானுக்கு மட்டும் நாம் அஞ்சப்படணும், வேற யாருக்கும் அஞ்சக்கூடாதுன்றார். யாருக்குமே அஞ்ச, இறைவனுக்கு மட்டும் அஞ்சினால் உலகில் வேறு யாருக்கும் அஞ்ச வேண்டாம். ஆனால் இறைவனிடம் அஞ்சாமல் இருந்தால் உலகில் உள்ள ஒவ்வொருவரிடமும் நீ அஞ்ச வேண்டி வரும். பகவான்கிட்ட அந்த பயபக்தியோடு இருக்கணும். பகவான்கிட்ட அந்த பயம் இல்லைன்னா நம்ம இந்த பௌதிகத்துல வாழறோம் இல்லையா, இந்த வையகத்துல எல்லார்கிட்டையும் பயப்பட்டுதான் ஆகணும். தாய் தந்தர்கிட்ட, பிள்ளைகிட்ட, எல்லார்கிட்டையும் பயந்துதான் ஆகணும் சமுதாயத்துக்கு. ஆனா பகவான்கிட்ட பயந்தவன் யாருக்கிட்டையும் பயப்பட மாட்டான். இதுதான் கடைசியாக கொடுக்குறாரு. 4 விதமான ஞானத்தை கொடுக்குறாரு இல்லைங்களா? ரொம்ப அழகானது. இது வந்து எதுல சொல்லப்பட்டதுன்னா 108 உபநேசங்கள்ல வேதாந்த தேசிகன், அதாவது ஞாசா விம்பிதி அப்படின்னு ஒரு உபநேசம், அந்த உபநேசங்கள்ல இது சொல்லப்பட்டிருக்கு. இந்த சாஸ்திரம் சொல்லப்பட்டிருக்கு. அதே மாதிரி இன்னொன்னு சொல்றாரு பாருங்க, ஏன் அதை சொல்லப்படுறாங்கன்னு பாத்தீங்கன்னா, இறைவன்கிட்ட மட்டும்தான் நாம பயப்படணும், வேற யாருக்கிட்டையும் பயப்படணும் அவசியமே இல்லை. அதுக்குதான் பகவானுக்கு ஒரு பேரை சொல்றாங்க. என்ன பேருன்னு பாத்தீங்கன்னா பீமா அப்படின்னு. பீமானாவே யாருக்கும் அஞ்ச மாட்டான். பீமானாவே அஞ்ச மாட்டான்.
பீமனுக்கு இந்த நாமம் உண்டு, இந்த பகவானுக்கு இந்த நாமம் உண்டு, பீமா நாமம். அதாவது இது சரஸ்வர நாமத்துல சொல்லப்பட்டிருக்காங்க. இந்த நாமத்துல பீமாய நமக அப்படின்னு பகவானுக்கு இது ஒரு நாமம். அதாவது 4 தான் ஒரு சீடனுக்கு செய்ய முக்கிய உபதேசங்கள் ஆகும். இந்த 4 உபதேசங்கள் சொல்லப்பட்டபடி தேவர்கள் கூட அச்சத்தில் உள்ளடக்கியவர்கள் தான். தேவர்களுக்கு கூட பாத்தீங்கன்னா பகவானுக்கு அச்சமடையவன் தான் செய்வாங்க. பகவான்கிட்ட அச்சம் அடைஞ்சனால்தான் அவங்க எல்லா ஜீவராசிகளுக்குமே அஞ்ச மாட்டாங்க. அது போல நாமளும் எல்லாருக்கிட்டையும் நாம இல்லைங்களா? இந்த 2வது ஸ்லோகத்துக்கு எவ்வளவு அழகா நமக்கு அற்புதமாக இந்த புரியும் இல்ல. 3வது பதம் என்ன நினைக்க பாப்போமா? என்ன மாதிரி கேள்வி கேட்கிறார் பாப்போம் பரிசுத்த மகாராஜா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. 3வது பதம் படிக்கிறீங்களா யாராவது? ஹரே கிருஷ்ணா. படிக்கட்டுமா பிரபுஜி? மகாபாஹா யதாஹம் அகிலாத்மனி கிருஷ்ணே நிவேசிய நிகா சங்கம் மனஸ் இத்யக்ஷே கலேவரம். மொழிபெயர்ப்பு. பெரும் பாக்கியசாலிகளான சுகதேவ கோஸ்வாமியை தயவு செய்து ஸ்ரீமத் பாகவத்தை தொடர்ந்து சொல்லும்படி வேண்டுகிறேன். இதனால் பரமாத்மாவாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணரிடம் என் மனதை நான் பதிக்க முடியும். இவ்வாறு ஜட குணங்களிலிருந்து முற்றிலும் விடுபட்ட நிலையில் இவ்வுடலை என்னால் கைவிட முடியும். பொருளுரை. ஸ்ரீமத் பாகவதத்தின் விவரிக்கப்பட்டுள்ள உன்னதமான வர்ணனைகளை கேட்பதில் முழுமையாக ஈடுபட்டிருப்பது என்றாலே பரமாத்மாவான ஸ்ரீ கிருஷ்ணரிடம் எப்போதும் உறவாடுதல் என்பதும் பௌதிக குணங்களிலிருந்து முக்தி அடைந்து என்பதையும் குறிப்பதாகும். பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் சூரியனை போன்றவர். ஜட கலங்கம் இருளை போன்றது. சூரியன் இருப்பு இருளை போக்கி விடுவதை போலவே பகவான் ஸ்ரீ கிருஷ்ணருடனான உறவில் நீடித்த ஈடுபாடு கொள்ளாததானது ஒருவனை ஜட குணங்களின் கலங்களிலிருந்து விடுவிக்கிறது. ஜட குணங்களால் கலங்கம் அடைவதே தொடர்ந்த பிறவிகளுக்கு காரணமாகிறது. ஜட குணங்களிலிருந்து விடுபடுவதே உன்னத நிலையாகிறது. விடுதலை கூறிய இந்த ரகசியத்தின் மூலமாகவும் சுகதேவ கோஸ்வாமியின் கருணையாலும் பரிசுத்த மகாராஜன் இப்போது ஒரு முக்தி பெற்ற ஆத்மாவாக இருந்தார். வாழ்வின் இறுதி கட்டத்தில் நாராயணரை நினைவிற்கொள்வதே வாழ்வின் மிக உயர்ந்த போர்த்துவம் என்று சுகதேவ அரசனுக்கு கூறியிருந்தே இதற்கு காரணம். பரிசுத்த மகாராஜன் 7 நாட்களுக்கு பின் அவர் உடலை விட வேண்டும் என்று தீர்மானிக்கப்பட்டது. இதனால் ஸ்ரீமத் பாகவதம் விஷயங்களுடன் தொடர்பு கொள்வதன் மூலம் பகவானை தொடர்ந்து நினைவிற்கொள்ள அவர் முடிவு செய்தார். இவ்வாறாக பரமாத்மாவாகிய பகவான் ஸ்ரீ கிருஷ்ணனிடம் உணர்வு முழுமையாக பதித்தபடி அவர் உடலை கைவிட எண்ணினார். வயிற்று பிழப்புக்காக பேசப்படும் பாகவத்தை கேட்பதற்கும் பரிசுத்த மகாராஜன் தெய்வீகமான முறையில் அதை கேட்பதற்கும் வேறுபாடு உள்ளது. பரிசுத்த மகாராஜன் பரம சத்தியமான முழுமுதற் கடவுள் அல்லது ஸ்ரீ கிருஷ்ணரை உணர்ந்த ஆத்மாவாக இருந்தார். பலனை எதிர்பார்க்கும் பௌதிகவாதி தன்னுணர்வு பெற்ற ஆத்மா அல்ல. அவர் ஸ்ரீமத் பாகவத்தை கேட்பதினும் பெயரில் சில பௌதிக நன்மைகள் பெற விரும்புகிறான். வருவாய்க்காக பாகவதம் பேசுவதிடமிருந்து கேட்பதால் சபையினர் தங்கள் விருப்பத்தை போல் சில பௌதிக நன்மைகளை பெற முடியும். ஆனால் ஒரு வார காலமாக அவர்கள் பாகவத்தை கேட்பது போல் பாவனை செய்தாலும் அது பரிசுத்த மகாராஜன் கேட்பதற்கு ஈடாகாது. ஸ்ரீமத் பாகவத்தை தன்னுணர்வு பெற்ற ஒரு ஆத்மாவிடமிருந்து கேட்க வேண்டியது புத்தி சுவாதீனம் உள்ளவர்களின் கடமையாகும். இதன் மூலமாக பொருள் சம்பாதிப்பதினால் ஏமாற்றப்பட்டு விடக்கூடாது. இத்தகைய செய்வுதலை ஒருவன் தன் வாழ்வில் கடைசி கட்டம் வரை தொடர வேண்டும். இதனால் பகவானின் உன்னதமான சவகாசத்தை உண்மையாகவே பெற்று ஸ்ரீமத் பாகவத்தை கேட்பதினாலேயே முக்தி அடைந்து விட முடியும். பரிசுத்த மகாராஜன் பௌதிக கவர்ச்சி வாய்ந்த அம்சங்களான ராஜ்யம் மற்றும் குடும்பம் ஆகியவற்றுடன் இருந்து எல்லா பந்தங்களையும் ஏற்கனவே திறந்து விட்டார். இருந்த போதிலும் அவர் ஜட உடலை பற்றிய உணர்வு அவருக்கு இருந்தது. பகவானுடனான தொடர்ந்த உறவின் மூலமாக அத்தகைய பந்தத்திலிருந்து அவன் விடுபட விரும்பினார். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ரொம்ப அழகா படிச்சீங்க மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இந்த இடத்துல ஸ்ரீமத் பாகவத்தை யாரெல்லாம் கேட்கிறோமோ அவங்க எல்லாம் புண்ணியவாதிகள் அப்படின்னு சொல்லப்படுது. சரிங்களா? எல்லாமே பாத்தீங்கன்னா பிரம்ம நிலை அடையத்துக்கான சாராம்சம் நமக்கு இந்த ஒரு மூலம் கிடைக்குது, இந்த ஸ்ரீமத் பாகவதம்.
இல்ல பரிசுத்த மகாராஜா வந்து கேட்கிற கேள்விகள் ஒரு கேள்வியும் ரொம்ப அற்புதமான கேள்வி. இத வந்து இந்த இடத்துல இந்த கேள்வி கேட்கிறார். அந்த போன ஸ்லோகத்துல என்ன சொல்றார்? எல்லா விதமான கிரகங்களுக்கும் மங்களம் உண்டாகட்டும் பகவானுடைய அருளால. அதே மாதிரி இந்த ஸ்லோகத்துல ரொம்ப அழகா இந்த யாரெல்லாம் இந்த ஸ்ரீமத் பாகவத தொடர்ந்து நாம கேட்கிறோமோ கண்டிப்பாக பகவானுடைய அருள் நமக்கு கண்டிப்பா கிடைக்கும் அப்படின்றத நாம சொல்லப்பட்டார். அதே மாதிரிதான் பாத்தீங்கன்னா ஒரு இதுக்கும் ஒரு விளக்கம் கொடுக்கலாம். இப்ப பரிசுத்த மகாராஜாக்கு எப்படி இந்த விளக்கம் கொடுக்க போறா சுகதேவ கோசாமி 27 இருந்து அதையும் நம்ம பின்னாடி பார்க்க போறோம். இப்ப நம்ம ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறதுனால நம்ம என்ன பலன் அடைகிறோம்ன்றத இந்த ஒரு கதை மூலியமா நம்ம புரிஞ்சுக்கலாம். ஏன்னா பகவான் வந்து கிருஷ்ண பரமாத்மா எந்த ஒரு அவதாரம் கொடுக்குற, எந்த யுகத்துல வந்து அவதாரம் கொடுக்குற? ராத யுகத்துல, 3வது யுகத்துல வந்து அவதாரம் கொடுக்குற. அதுக்கு காரணம் என்ன? அதுக்கு ஏன் அந்த அவதாரத்தை கொடுக்குறாருன்றத யாராவது விளக்க முடியுமா? ஏன் பகவான் வந்து அவதாரம் கொடுக்கிறார் இந்த இடத்துல? முழுமுழு கடவுளாக பகவான் கிருஷ்ணர் ஏன் இந்த யுகத்துல அவதாரம் கொடுக்கிறார்? காரணம் என்ன? குல சிறுவனாக ஏன் பிறக்கணும்? பிரபுஜி, அதாவது துஷ்டர்களை காத்து துஷ்டர்களை அழித்து பக்தர்களை காத்து தர்மத்தை நிலைநாட்டுவதற்காக அவதாரம் எடுக்கிறார். கரெக்ட். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ண பிரபுஜி. அந்த காலத்துல வந்து அராஜகம் ரொம்ப மேலோங்கி இருந்துச்சு. அதனால அந்த அராஜகத்தை வந்து ஒழிக்கணும், தர்மத்தை நிலைநாட்டணும், பக்தர்களை காக்கணும் அப்படிங்கிறதுக்காக இருந்தார். கலியினுடைய காலம் வரப்போகுதுங்கிறது அவருக்கு தெரியும். பூமி பாரத்தை குறைப்பதற்காகவும் பூமியினுடைய பாரத்தையும் குறைக்கணும். இந்த பாயிண்ட் எல்லாம் எதிர்பார்த்துட்டு இருந்தேன். இப்ப சொன்னீங்க 3 பாயிண்ட் நல்லா அற்புதமா சொன்னீங்க. பூமியோட பாரத்தை குறைக்கணும். இந்த கதைக்கு அதுதான் சூட்டபிளா இருக்கும், நல்லா இருக்கும். பூமியோட பாரத்தை குறைக்கிறதுக்காக தான் பகவான் வந்து அவதாரம் கொடுக்குறாரு. அதே மாதிரி அதர்மம் அதிகமாச்சு. இன்னொரு முக்கியமான பாயிண்ட் என்னன்னு பாத்தீங்கன்னா, பூமாதேவி வந்து முறையிட்டாங்க. ஏன் முறையிட்டாங்க? அவங்க எந்த ரூபத்துல பூமாதேவி முறையிட்டாங்க? அது யாருக்கா தெரியுமா? பகவான் கிட்ட முறையிட்டாங்க. அதுதான் பகவான் சொல்றார், நீ பசு ரூபத்துல வந்ததுனால தான் நான் இடையருக்குள்ள சிறுவனாக பசுக்கு விரும்பினராக நான் அவதாரம் கொடுக்குறேன்னு ரொம்ப அற்புதமா கொடுக்குறாரு. இது மணவாள ஆழ்வார் ரொம்ப அழகா கொடுக்குறாரு. என்ன சொல்றாரு பாருங்க. பூமாதேவி தேவர்கள் உதவியை நாடிய விரும்பிய பூமாதேவி பசுவின் வடிவில் சென்று தனது பாரத்தை தீர்க்க உதவுமாறு தேவர்களும் பிரார்த்தனை செய்தார். உடனே தேவர்களும் பிரம்மா எல்லாருமே சேர்ந்து போறாங்க பகவான் கிட்ட. அப்ப பகவான் சொல்றாரு, நீ பசு ரூபத்துல வந்திருக்கிற, அதனால பசுக்கு நான் அதுக்கு அதிபதியாக நான் பிறக்கிறேன். அப்ப பசுக்கள் வந்து எப்படிப்பட்டது பாருங்க. பூமாதேவி தாழ்ந்து போயிருக்காங்க, அதை தாழ்ந்து போயிருக்காங்க. அப்ப பசுக்களை நம்ம எப்படி வணங்கணும் பாருங்க, இல்லைங்களா? நமக்கு எல்லாருக்கும் தெரியும் பசுவை பத்தினா என்னன்னு தெரியும், காமதேனு பத்தி நம்ம என்னன்னு தெரியும். அதனால அவர் சொல்றாரு, பூமாதேவியே அஞ்ச வேண்டாம், பசுவின் வடிவில் வந்த என்னிடம் பிரார்த்தனை செய்த உனக்கு அருள் புரிய பசுக்களை மேய்க்கும் இடைய சிறுவனாக நான் பிறவிடுப்பேன், உதாரணம் கொடுப்பேன், நீ கவலைப்படாதே, பயப்படாதே, நீ போ அப்படின்னு எல்லா தேவரையும் வழி அனுப்புறேன். அப்ப வந்தாரு. யார கொண்டாரு? கம்சனை கொண்டாரு, சிசுபாலனை கொண்டாரு, சத்ருவனை கொண்டாரு, ஜெயதத்தனை கொண்டாரு, கௌரவர்களையும் கொண்டாரு, நரகாசூரனையும் கொண்டாரு. எல்லாருடைய பாரத்தையும் குறைச்சிட்டார், பூமியோட பாரத்தை. அப்ப பரிசுத்த மகாராஜா கவலைப்படுறாரு, உங்க காலம் முடிஞ்சு எல்லாத்தையும் முட்டு போயிட்டீங்க, ஆனா இரும்பு காலம் வருதே, கலிகாலம் வருதே, நான் அவசரப்பட போறேன் அப்படின்னு பரிசுத்த மகாராஜா அவருடைய தாத்தனுக்கிட்ட முறையிட்டார், எப்படி இது பண்ணலான்னு. உடனே திருமகள் லக்ஷ்மி தாயார் வந்து, ஒன்றும் பிரச்சனை இல்லை, கலிகாலத்துல ஒரு அவதாரம் கொடுக்கலாம் அப்படின்னு பகவான் வந்து தாயார்கிட்ட கேட்கிறாங்க, முறையிடுறாங்க. அப்போ உடனே தாயார் சொல்றாங்க, லக்ஷ்மி தாயார், கனகவல்லி தாயார் சொல்றாங்க, இல்ல சுவாமி, கொஞ்சம் சிந்தித்து பாருங்கள், மக்கள் தொகை அதிகரித்து பூமிக்கு பாரம் என்று அன்று. ஏன்னா உங்களுடைய யுகத்துல, துவார யுகத்துல வந்து அசுரர்கள் தான் அந்த மாதிரி இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாருமே அசுரர்னா சத்திரியர்கள் தான் அந்த மாதிரிலாம் இருந்தாங்க. ஆனா இந்த காலத்துல எல்லாருமே தப்பா தான் இருக்கிறாங்க. மக்களும் சரி, எல்லாருமே தப்பா தான் இருக்கிறாங்க. ஆனால் இந்த இரும்பு காலத்துல, கலிகாலத்துல ரொம்ப அதிகமாக மக்கள் தொகை அதிகமாயிடும். ரெண்டாவது எல்லாருமே ஒருத்தம் கூட உத்தமம் கிடையாதுன்ற இது தாயார சொல்றாங்க. ஒருத்தர் கூட உத்தமம் கிடையாது, எல்லாருமே நயவஞ்சகர் தான் கலிகாலத்துல. அதே அந்த ஆன்மீகத்தை சார்ந்து
என்ன மையப்படுத்தி செய்யற போதுதான் அவங்க நல்லவராக வராங்கன்ற. அப்ப தாயார் சொல்றாங்க, அப்ப சிந்தித்து பார்க்கும், மக்கள் தொகை அதிகரித்து பூமிக்கு பாரம் என்று நல்லவர்கள் விட தீயவர்கள் ஆமல் சொல்றாங்க. அது பூமிக்கு பாரம். நல்லவர்கள் எத்தனை பேர் இருந்தாலும் அவர் பூமிக்கு பாரனாக தெரிவதில்லை. நல்லவங்க எப்பவுமே பூமியில இருந்தா பாரம் கிடையாது. ஆனா தீயவர்கள் இருக்கும் போது பாரம் அதிகமாயிடும். அதனால மக்கள் தொகை அதிகமா இருந்தாலும் பிரச்சனை இல்லை, அவன் நல்லதா ஆக்கணும் இல்லையா, அதுக்கு ஏதாவது உபதேசம் பண்ணுங்களேன், ஏதாவது உபகாரியம் செய்யுங்களேன் அப்படின்னு பகவான் கிட்ட தாயார் கேட்கிறாங்க. உடனே தாயார் சொல்றாங்க, பகவான் சொல்றார், சரி அப்போ பூமி பாரத்தை போக்கணும்னா அது இந்த கலியுகத்து சரி வராது. எனவே ஆதிசேஷன் பூமியில் ஒரு அவதாரம் எடுக்கணும் அப்படின்ற. யாரு? ஆதிசேஷனை. அவர் எதுக்காக ஆதிசேஷனை ஆச்சாரிய புருஷனாக அவதரித்து செய்து நல்ல விஷயங்களை உபதேசம் செய்ய வைத்து கலியின் கொடுமையை நீக்கி தீயவர்களை எல்லாம் நல்லவராக மாற்றுவோம், தீயவர்களை நல்லவராக மாற்றிவிட்டால் அதன் பூமிக்கு பாரமே தெரிவதில்லை அப்படின்றாங்க. பகவான் சொல்றாரு. சொன்ன உடனே சரி ஆதிசேஷனை உடனே தட்டி எழுப்புறாரு. அது மாதிரிதான் படுத்துட்டு இருக்காரு. ஆதிசேஷா ஏந்தர்றா அப்படின்னு தட்டி எழுப்புறாரு. நீ போய் பூமியில போய் ஒரு அவதாரம் கொடுன்றார். இது சரியான யோசனை அப்படின்னு தாயாரும் சொல்லி ஒத்துக்கிட்டாங்க. ஒத்துக்கிட்டு அவர் தான் யாருன்னு தெரியுமா? ராமானுஜர். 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 ஹரிபோல் மாதாஜி. ஹரிபோல். ராமானுஜ அவதாரம் தான் ஆதிசேஷனோட அவதாரம். அவர் இந்த அழகா இந்த வேதத்தை கொடுக்கிறார். அதே மாதிரி நம்மளுடைய பிரம்மகவுடியா சம்பிரதாயத்தை மத்வாச்சாரிய பத்தி ரொம்ப அழகா அந்த முதலைக்கு மூலியமாக நமக்கு ஒரு பகவான் எல்லா ஆச்சாரிகளுக்கும் பாருங்க ரொம்ப அழகா. விஷ்ணு சுவாமிக்கு எப்படி கொடுக்குறாரு பாருங்க, சனத்குமார்களுக்கு எப்படி ஒரு ஞானத்தை கொடுக்குறாரு பாருங்க இந்த கீதை மூலியமாக, இல்லைங்களா? ஒரு இதுக்கு ஆச்சாரிகளும் சாதாரணப்பட்டவங்களை எல்லாம் ஒரு அவதாரம் தான், இல்லைங்களா? ஹரே கிருஷ்ணா. அப்ப இந்த ராமானுஜரோட அவதாரம் எப்படிப்பட்ட அவதாரம் பாருங்க, அவரை பூஜிக்கணும். அதே மாதிரி மத்வாச்சாரி நம்மளுடைய ஆச்சாரி, பிரம்மகவுடிய சம்பிரதாய ஆச்சாரி முதலை ரூபத்துல கொடுக்குறாரு, ஞானத்தை கொடுக்குறாரு. விஷ்ணு சாமிக்கு எப்படிப்பட்ட அவதாரம் கொடுக்குறாரு பாருங்க. ஸோ இதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம். அடுத்த வாரம் நிறைய விஷயங்கள் படிப்போம், நிறைய புராணங்களை படிப்போம், நிறைய விஷயம் நீங்களும் தெரிஞ்சு வச்சிருக்கிறீங்க. கேட்கும் போதெல்லாம் அழகான பதில் கொடுக்குறீங்க. ஹரே கிருஷ்ணா. ஹரிபோல் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாஜ் பிரபுஜி. வாழ்வளமுடன். எந்த கதையும் சொல்லவே இல்லை இந்த வாரத்துல. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே ராம ஹரே ராம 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 ஹரே. ஹரே கிருஷ்ணா. சொல்லுங்கம்மா, என்ன இன்னும் சொல்ல வந்தீங்க பிரபு? ஹரே கிருஷ்ணா. கதை எதுவும் சொல்லவே இல்லை பிரபுஜி. இதெல்லாம் கதை தானே சொல்லுவீங்க. நாள் பொறுத்து வந்தீங்க. இதெல்லாம் கதையோட சேர்ந்து சொல்றோம். ஏன்னா தனியா சொன்னா அது ஒரு மாதிரியா இருக்கும். இந்த ஒரு இதுல இருந்து அப்படியே கதையா எடுத்து சொல்லி வரோம். இது அடுத்த வாரத்தை கதையா சொல்லலாம், தனியா சொல்லலாம். ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ரொம்ப நல்லா இருந்துச்சு பிரபுஜி இன்னைக்கு கிளாஸ். ஹரே பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. பிரணாம் பிரபுஜி. பிரணாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இலக்கண்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. தேங்க் யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நாளைக்கு அடுத்த வாரம் பார்ப்போம்.